வெல்கம் டு தகவல் களஞ்சியம். சினி ஃபீல்டில் எத்தனையோ முகம் தெரியாத மனிதர்கள் உழைச்சிட்ருக்காங்க. அவங்களில் ஒருத்தரை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபோலி ஆர்டிஸ்ட். ஃபோலி ஆர்டிஸ்டோட வேலை என்னென்னா, மூவிஸ், வெப் சீரிஸில் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் க்ரியேட் பண்ணுறது தான். உதாரணத்துக்கு ஃபைட் சீனில் வில்லனோட எலும்பு உடையிற சத்தம், ஹீரோ வில்லன் முகத்தில் கொடுக்குற பஞ்ச், இதுக்கெல்லாம் பர்ஃபெக்டாக சவுண்ட் க்ரியேட் பண்ணுறது இவங்க தான். ஃபோலி எப்படி தொடங்கப்பட்டதுன்னு பார்க்கலாம். யூனிவர்சல் ஸ்டுடியோஸ் 1914 சத்தம் அடங்கிய படங்கள் எடுக்க ஆரம்பித்தாங்க. அப்போது ஜாக் டொனோவன் ஃபோலி என்பவர் தான் அதுக்கான சவுண்ட்ஸ் ரெடி பண்ணி கொடுத்தாரு. அப்படி உருவானது தான் இந்த ஃபீல்ட். இதுக்கு ஃபோலியோட பெயரையே வச்சுட்டாங்க. ஜாக் ஃபோலியோட முதல் ஃபிலிம் ஷோபோட். இதுக்கப்புறம் தான் இன்னும் பல படங்களில் இவரும் இவரோட குழுவும் சவுண்ட் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஜாக் ஃபோலி தன்னோட இறுதி காலமான 1967 வரைக்கும் படங்களுக்கு ஒலியமைத்து கொடுத்துருக்காரு. 1920s ஆரம்ப காலத்தில் ரேடியோ ஸ்டேஷன்ஸில் லைவ் ட்ராமா ப்ராட்காஸ்ட் பண்ணும்போது டோர்ஸ் க்ளோசிங், விண்டோ ப்ளோ, இது போல் சவுண்ட் ஆட் பண்ண ஒரு நபர் இருப்பாங்க. இந்த பிக்சரில் இருக்க ஒருவர் கையில் போர்டு வச்சுட்டு நின்றுட்டுருக்காருல, அவர் தான் சவுண்ட் க்ரியேட் பண்ணுறவர். என்ன தான் சவுண்ட் டிசைனிங் வந்தாலும் ஃபோலியோட மதிப்பு குறையலை. பாகுபலி, பாஜிராவோ மஸ்தானி போன்ற ஹிஸ்டாரிக் மூவிஸில் வர ஃபைட் சீன்ஸ், குதிரை ஓட்டம் அப்படின்னு இன்னும் பல விஷயங்களுக்கு ஃபோலி யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒரு சில ஃபோலி கிளிப்ஸ் உங்களுக்காக. ये जो है दीपिका के ऑर्नामेंट्स के लिए किया था, जैसे फुटसेट के लिए. இன்சிடர் யூடியூப் சேனலில் ஃபோலி ஒர்க்கிங் வீடியோஸ் இருக்குது. நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் பாருங்கள். நீங்கள் படம் பார்க்கும்போது நீங்களே அந்த படத்தில் இருக்கிற மாதிரி உணர்ந்தீங்கன்னா அதுக்கு காரணம் இந்த முகம் தெரியாத உள்ளங்கள் தாங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் மூவி பார்க்கும்போது சவுண்ட் எஃபெக்ட்னாலே ஃபோலி ஆர்டிஸ்ட் தான் நினைவுக்கு வருவாங்க இல்லையா? நன்றி. இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் டு தகவல் களஞ்சியம்.